ஒருவேளை இதை கண்டுபிடிக்காமலே இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? பிளாஸ்டிக் ஒரு காலத்துல மனிதனோட சிறந்த கண்டுபிடிப்பு. ஆனா இப்போ கடல்வாழ் உயிரினங்களோட எம்மன்னே இதை சொல்லலாம். திமிங்கலங்கள், பறவைகள், ஆமைகள்னு எல்லாமே இதால பாதிக்கப்பட்டிருக்கு. நம்மள சுத்தி எவ்வளவு பிளாஸ்டிக் இருக்கு. பிளாஸ்டிக் இல்லனா லைஃப் எப்படி இருக்கும்? பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம பயன்படுத்தலனா அதனால எவ்வளவு மிருகங்களை நம்ம காப்பாற்ற முடியும்? இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை பிளாஸ்டிக்கையே மனிதர்கள் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஒரு விதமான கொழுப்பை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் பிளாஸ்டிக் பேக்ஸ். அதை நீங்க கிழிக்கலாம், கொளுத்தலாம், வேலை முடிஞ்சோடனே தூக்கி போடலாம். ஆனா உணவுப் பொருட்கள் மக்கிற மாதிரி பிளாஸ்டிக் மக்காது. 1950கள்ல இருந்து இதுவரைக்கும் 630 கோடி டன் எடையுள்ள பிளாஸ்டிக்கை உருவாக்கியிருக்கோம். அதுல 9% மறுசுழற்சி பண்ணிருக்கோம், 12% கொளுத்தி இருக்கோம். ஆனா மீதி இருக்கிற 490 கோடி டன் பிளாஸ்டிக் என்னவாகி இருக்கும்? இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல குவிச்சோன்னு வைங்களேன், இமயமலையை விட இது ரொம்ப பெருசான குவியலா இருக்கும். இதுல முக்காவாசி கடல்ல தான் கொட்டப்படுது. கடல்வாழ் உயிரினங்களும் இத உணவுப் பொருள்னு தப்பா நினைச்சு சாப்பிட்டு செத்து போயிடுது. பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்துறத நம்ம வாழ்நாள்ல நிறுத்திட்டா கோடிக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்களை நம்மளால காப்பாத்த முடியும். அதெல்லாம் சரிங்க, பிளாஸ்டிக் இல்லாம நம்ம எப்படி வாழ்றதுன்னு கேக்குறீங்களா? முதல்ல நம்ம பிளாஸ்டிக்கை எவ்வளவு பயன்படுத்துறோங்கிறத புரிஞ்சுப்போம். பிளாஸ்டிக் பாக்ஸ்ல மதிய உணவு கொண்டு வரதுக்கு பதிலா எவர் சில்வர் பாக்ஸ்ல கொண்டு வரலாம். கடைக்கு போகும்போது நம்மளே பை எடுத்துட்டு போலாம். முழுமையா நம்ம வாழ்க்கையில இருந்து பிளாஸ்டிக்கை நீக்க முடியாம போனாலும் இந்த சின்ன செய்கைகள் பெரிய அளவுக்கு உதவும். பிளாஸ்டிக் எல்லா இடத்துலயும் இருக்கு. கூல்ட்ரிங்கோட கேன்ல கூட உள்ள பிளாஸ்டிக் லைன் கொடுத்திருப்பாங்க. இல்லனா கூல்ட்ரிங்க் கெட்டு போயிடும். பேப்பர் கப் நீங்க நினைக்கிறதுல கூட ஒரு லேயர் பிளாஸ்டிக் இருக்கும். இல்லனா தண்ணி ஊத்தினா பேப்பர் கரைஞ்சிராது. நீங்க யூஸ் பண்ற டீ பேக்லயும் பாலிஎத்திலின்ங்கிற பிளாஸ்டிக் இருக்கு. பிளாஸ்டிக் எல்லாமே எப்படி மளிகை சாமான் வாங்குறது? 25 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர்ல தானே மடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் பால், கூல்ட்ரிங்க் எல்லாம் கண்ணாடி பாட்டில்ல வரும். அது எல்லாத்தையும் நம்ம கொண்டு போற பையிலையோ இல்ல ஒரு பேப்பர் பையிலையோ போட்டு எடுத்துட்டு வரலாம். பிளாஸ்டிக் கவர்ல வச்சா உணவு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாம இருக்குமேன்னு கேக்குறீங்க. அதுல நன்மை என்னன்னா, நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை ஃப்ரெஷ்ஷா விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கி நம்மளால சாப்பிட முடியும். பழங்கள்லாம் அந்தந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். எல்லா இடத்துலயும் மக்குற குப்பையை மட்டுமே ரொப்பினா அப்புறம் என்ன ஆகும்? காட்டன் சட்டை மட்டும்தான் போட முடியும். பாலிஸ்டர் துணிலாம் போட முடியாது. ஸ்டெயிலா ஜாக்கெட்லாம் போட்டுட்டும் சுத்தவும் முடியாது. தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்துற பொருள் கூட பிளாஸ்டிக் பொருள் தான். கம்ப்யூட்டர், மொபைல் போன், இதுல இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாம் பிளாஸ்டிக்கால இன்சுலேட் பண்ணலனா ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடும். 1910கள்ல உருவாக்கப்பட்ட தொலைபேசி கூட பேக் லைட்டுங்கிற பிளாஸ்டிக்கால தான் உருவாக்கப்பட்டது. பிளாஸ்டிக் இல்லனா 150 வருஷத்துக்கு பின்னாடி தள்ளப்படுவோம். மின்சார கம்பிகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறது கூட ஒரு வகை பிளாஸ்டிக் தான். இப்ப எல்லாரும் கையில போன் வச்சுட்டு சுத்துறோமே, அந்த மாதிரி எல்லாம் சுத்தி இருக்க மாட்டோம். என்ன, கடல்ல வாழ்ற கோடிக்கணக்கான மிருகங்களையும் நம்ம சாகடிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் அங்கதான் போகுது. பல கடல்வாழ் உயிரினங்களோட இனமே அழியிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கு. பிளாஸ்டிக் இல்லாம உங்களால வாழ முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா கென்யா இல்ல பங்களாதேஷ் இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க இடம் பெயரலாம். ஏன்னா பிளாஸ்டிக் பயன்படுத்துறதுங்கிறது அங்க சட்டவிரோதமான செயல். 6000 மெழுகு பொருட்கள் சேர்ந்தா ஒரு பிளாஸ்டிக் பேக்க 1 மணி நேரத்துல கடிச்சு சாப்பிட்டுரும். இந்த மாதிரி பல அற்புத கற்பனைகளை பார்க்க ஷூட்டிங் ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. கூடவே உங்க கமெண்ட்ஸையும் சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் எல்லாரும் அடுத்த வீடியோக்காக காத்துக்கிட்டு இருங்க.